ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்வீட் ஆர்ட் தமிழ். இப்போ இந்த சேனலில் பார்க்க போகிறது ஒரு சிக்கன் பட்டர் ரைஸ், பட்டர் சிக்கன் ரைஸ் வித் கிரேவி. இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ அகலமான பாத்திரம் வச்சுட்டேன். ஒரு வானலில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போல் பட்டர் போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் அப்புறம் கூட போட்டுக்குங்க. கொஞ்சம் பட்டர் கொஞ்சம் உருகட்டும். உருகினோடனே இதில் 2 அன்னாசிப்பூ, 2 பட்டை, மராட்டி மொக்கு, ஒரு 3 லவங்கம், 3 ஏலக்காய். இந்த மசாலாவை இதில் போட்டு தாளிச்சிக்கலாம். பட்டர் உருகிடுச்சு. இப்போது இதில் மசாலாவை சேர்த்து கொஞ்சம் வறுத்துக்கலாம். இதில் வெங்காயத்தாள், அதில் இருக்க வெங்காயம் கொஞ்சோடு தாளோட இதில் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ இது செய்யும்போதே ஒரு 1.5 அழாக்கு பாஸ்மதி ரைஸை ஊற வச்சுருக்கேன். 1.5 அழாக்கு பாஸ்மதி ரைஸு தண்ணி விட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ இது கொஞ்சம் வதங்கட்டும். கிரேவிக்கு ஒரு 7 வரமிளகாய் அது தண்ணியில் விட்டு ஊற வச்சுருக்கேன். அரிசி ஊற வைக்கும்போது இதையும் ஊற வச்சுக்கலாம். இப்போது 2 கப்பு தண்ணி ஊற்றிட்டேன். இது கொஞ்சம் பாயில் ஆகட்டும். மூடி போட்டு லிட் போட்டு மூடி வச்சிடலாம். உப்புலாம் எதுவுமே சேர்க்கல. இப்போ இதில் ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வரமிளகாயை அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சி பேஸ்ட் ஆக்கிக்கலாம். இப்போது சிக்கன் பார்த்துலாம் வெந்துருச்சான்னு ஆஃப் பாயில் ஆனால் போதும். வெந்திருக்கு, ஆஃப் பாயில் ஆகிருக்கு. இதுலேருந்து சிக்கனை எடுத்துடலாம். நம்ம இப்போ இந்த சிக்கன் தண்ணியில் தான் நம்ம ரைஸ் போட்டு குக் பண்ண போகிறோம். இதுலேயே ரைஸை சேர்த்துடலாம்.
எல்லா ரைஸும் சேர்த்துட்டாச்சு. இதுக்கு தேவையான சால்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ரைஸுக்கு எவ்வளோ தேவையோ அந்த சால்ட் சேர்த்துக்கிறேன். இப்போது இது குக் ஆகட்டும். இது குக் ஆகும்போது நம்ம சிக்கன் கிரேவி பண்ணிடலாம். மிதக்கிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். ஒரு அரை கப்பு விட்டுருக்கேன். அடுத்தது கிரேவிக்கு பார்க்கலாம். இப்போ இதை கொஞ்சம் வெந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் சின்ன குக்கருக்கு மாற்றிட்டேன். அது ஒரு ஸ்டீம் போட்டு எடுத்துக்கலாம். இதில் வந்து வெறும் வானல் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுத்து. இதில் ஒரு வெங்காயம் பொடிசாக நறுக்கின வெங்காயம் போட்டுக்கிறேன். இதை வதக்கிக்கலாம் நல்லா. எப்பவுமே ஒரே மாதிரி சாப்பிடாம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்லாம். இது டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிருச்சு. இதில் 2 குடமிளகா கட் பண்ணியிருக்கேன். அதுவும் போட்டு வதக்கிக்கலாம். இது வதங்கும் போதே நம்ம காஞ்ச மிளகா ஊற வச்சுருந்தீங்க இல்லைங்களா, அது பேஸ்ட் பண்ணியிருக்கேன். ஒரு 2.5 ஸ்பூனு அந்த பேஸ்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம். அதில் போட்டு வதக்கிக்கலாம். இது வதங்கும் போதே 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த சிக்கனுக்கு தேவையான எல்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி, சிக்கனுக்கு தேவையான சால்ட்டு. ஏன்னா நான் வேக வைக்கும்போது சால்ட் போடலை. இந்த சிக்கனுக்கு தேவையான சால்ட் இப்போ தான் போடுறேன். நல்லா அரோமா வாசனை நல்லா வருது. இந்த கொஞ்ச நேரம் அந்த மிளகா வாசனை கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் டொமேட்டோ சாஸ் போட்டிருக்கேன். 1 ஸ்பூன் சோயா சாஸ். டொமேட்டோ சாஸ் ஒரு 2 ஸ்பூன் போடுறோம். சோயா சாஸ் 1 ஸ்பூனு. இதை சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூடவே இந்த சிக்கனும் இது கூடவே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் கிரேவி வேணும்னா இன்னும் ஒரு வெங்காயம் கூட போட்டுக்கலாம். நம்ம எவ்வளோ வெங்காயம் போடுறோமோ அந்த அளவுக்கு கிரேவி கிடச்சிரும் நம்மளுக்கு. இப்போ வதங்கிடுது. கொஞ்சம் நேரம் சாப்பிட்டு பண்ணியிருக்கேன். இது கூடவே 1 கப்பு தண்ணி சேர்த்து இதை வேக வச்சு இறக்கிக்கலாம். இப்போ கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இல்லை இன்னும் கொஞ்சம் திக்கு பதம் வரட்டும். சிக்கன் வெந்திருக்கு. இப்போ இதில் கொஞ்சம் போல் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1 ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா. அரை ஸ்பூன் போதும், 1 ஸ்பூன் தேவைப்படாது. இறக்குற ஸ்டேஜில் கரம் மசாலா சேர்த்துக்கலாம்.
கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போது கிரேவி எடுத்துடலாம், மாற்றிக்கலாம். கிரேவியை சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். பட்டர் சிக்கன் ரைஸ் வித் கிரேவி. இதோட இந்த சிக்கன் ரைஸோட கிரேவி வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் அபாரமாக இருக்குது. சூப்பராக வந்திருக்கு. இதை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.